ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா. ஆஃபீஸ் போயிட்டு வந்துக்கிட்டே இருந்தேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட பானிபூரி கேட்டேன். பானிபூரியில் அந்த பானியில் ஏதோ கலக்குறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டாரு, அசிங்கப்பட்டாரு. சரி, பக்கத்துலேயே ஒரு வெங்காய போண்டா போட்டுட்டு இருந்தாங்க, அதையாச்சும் வாங்கி கொடுங்கன்னா அப்படியே ஒரு மொழி முழிச்சாரு. நீ ஒன்றும் வாங்கி தரல, நானே செஞ்சுக்கிறேன்னு வந்துட்டேன். ஸோ வந்து அழகா சூடாக ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். ஆனால் சூடாக நம்மளே செஞ்சு சாப்பிட்றது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ன்றது ஃபீல் பண்ணாலும் தெரியும். சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்கு. ஆனால் பீட்ரூட் போட்டிங்களா? ஏன் பீட்ரூட் போட்டீங்க? ஆனால் இது சாப்பிடும்போது நல்லா இருக்கு. இதுக்கு தான் போட்டேன். இதே கடையில் வாங்கியிருந்தா ஒன்று 10 ரூபா. எத்தனை சாப்பிட முடியும்? எனக்கு காரணம் 10 ரூபாயா? இதே வீட்டில் எத்தனை செஞ்சோம். சூப்பராக இருக்கு. சின்ன ஸ்நாக்ஸாக இருந்தாலும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஹெல்த்துக்கும் நாக்குக்கும் நல்லது. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற சிம்பிளை டச் பண்ணிக்கோங்க. டீ கடை போண்டா ஆயிடாதீங்க காண்டா. ஏன் நாக்குக்கு நல்லதுன்னு சொன்னோன்னா, வயசானவருக்கு நம்மளால் டேஸ்ட்டை ஃபீல் பண்ண முடியாது. ஸோ வயசு இருக்கும் போதே டேஸ்ட்டை ஃபீல் பண்ணிக்கலாம். வாங்க இந்த சிம்பிள் போண்டா எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். இந்த போண்டா ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய போண்டா தாங்க. ஸோ ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் ஒரு எமர்ஜென்சிக்கு டப்புன்னு செய்யலாம். வீட்டில் யாருன்னா கெஸ்ட் வந்தால் கூட செய்ய முடியும். நான் 4 வெங்காயம் தான் எடுத்தேன். ஸோ 4 வெங்காயத்தில் 3 வெங்காயம் நீட்டு வாக்கில் நறுக்கிக்கிட்டேன். ஒரு வெங்காயம் மட்டும் லாஸ்ட்டாக சின்ன சின்னதாக நறுக்கிக்கிட்டேன். ஸோ அந்த பால் ஷேப்பில் க்ரிப்பாக வந்து நமக்கு அந்த உருண்டை பிடிக்கிறதுக்காக. நீங்களும் 4 வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கிக்கங்க. மீதி 3 வெங்காயத்தை நீட்டு வாக்கில் நறுக்கிக்கங்க. ஸோ அப்போ தான் அந்த போண்டா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த போண்டா ஷேப்புக்கும் இருக்கும். கடையிலேயே நமக்கு டீ கடையில் விற்கிற மாதிரியே ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதுக்கு ரொம்ப வந்து நம்ம டைம் எடுக்காது. வெங்காயம் நறுக்கிற நேரம் தான், மற்றபடி ரொம்ப டைம் எடுக்காது. கொஞ்சம் போல் கருவேப்பிலை எடுத்து தண்ணியில் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா நமக்கு வாயில் தட்டுப்படும். ஸோ சின்ன சின்னதாக இருந்தால் நம்ம போண்டாவோடவே சாப்பிட்ருவோம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்புறம் தோல் உரிக்காத பூண்டு எடுத்து நசுக்கிக்கங்க. நசுக்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். நான் 4 வெங்காயத்துக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுறதுனால ஒன்றே போதும். ஸோ அதுவுமே ஏன் குட்டி குட்டியான, பெருசாக இருந்தால் நம்ம எடுத்து போட்டுருவோம். குட்டி குட்டியாக இருந்தால் நம்ம எடுத்து போட மாட்டோம். அந்த டேஸ்ட்டு அந்த ஃப்ளேவர் எல்லாம் அதோடவே மிங்கிள் ஆகிடும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், வாயிலையும் உங்களுக்கு தட்டுப்படாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கொத்தமல்லி எடுத்து நறுக்கி வச்சுட்டேன். ஸோ நான் கலர் பொடி ஆட் பண்ணலை. கலருக்கு பதிலாக தான் பீட்ரூட்டையும் கேரட்டையும் அரை கேரட் அரை பீட்ரூட் எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். கலர் பவுடருக்கு பதிலாக நீங்கள் இதே ஸ்டேஜில் கலர் பவுட்ரு சேர்த்துக்க விருப்பம் இருக்கவங்க கலர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். எனக்கு விருப்பம் இல்லாதனால நான் கலருக்காக பீட்ரூட் சேர்த்துருக்கேன். ஸோ அது ஒரு டேஸ்ட்டும் ஹெல்த்தும். பசங்க பீட்ரூட் நார்மலாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி எதனா ரெசிபி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்கன்றதுனால நான் இதிலே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதே ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹெல்த்துக்கு நல்லது. அந்த பாத்திரத்தில் எல்லா காய்கறியும் சேர்த்த உடனே நம்ம நல்லா கலரிப்போம் ஃபஸ்ட்டே. அதுக்கப்புறம் நீங்கள் மாவெல்லாம் போட்டு கலர்னிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டே ஒரு வாட்டி இந்த மாதிரி வெங்காயத்தெல்லாம் உடச்சி விட்டா மாதிரி நீங்கள் இப்படி பூ மாதிரி கலரிக்கங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாம் ஒன்று கூடி வர அளவுக்கு நீங்கள் கலரி விட்டுட்ட பிறகு தான் மற்ற பொருளெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா தான் சேர்க்கணும். இல்லைன்னா பிசு பிசுன்னு ஒட்டிடும். நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நான் வெறும் ரெட் சில்லி பவுட்ரு தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் சிகப்பு மிளகாத்தூள் மட்டும் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அது ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். காரத்துக்கும் அந்த கலருக்கும் நான் மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன், வெறும் மிளகாத்தூள். அதுக்கப்புறம் அரிசி மாவு போட்டுட்டு திருப்பி ஒரு வாட்டி நம்ம லேசாக கலரிக்கணும். அதுக்கப்புறம் தான் கடலை மாவு சேர்த்து 1 கப் கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதே குவான்டிட்டியில் 1 கப் மைதாவும் எடுத்திருக்கேன். அரிசி மாவு மட்டும் 1 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் பொறுன்னு வர்றதுக்காக. ஸோ கடலை மாவையும் மைதா மாவையும் ஒன்றா சேர்க்காதீங்க. தனித்தனியாகவே இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா தான் நமக்கு அது ஒரு மாதிரி ட்ரை ஸ்டேஜில் வரும். இல்லைன்னா கொல கொலன்னு ஆகிடும். யாருமே
தண்ணி மட்டும் சேர்த்துறாதீங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் வச்சிங்கனாலே அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியே உங்களுக்கு கிடச்சிரும், கரெக்டான பதத்தில் கிடச்சிரும். ஸோ 4 வெங்காயத்துக்கு 1 கப் சின்ன கப்பில் எடுத்திருக்கேன். 1 கப்பு கடலை மாவு, 1 கப்பு மைதா மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி உருண்டைகளை பண்ணி வச்சிடலாம். ஸோ எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி இப்படி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம அப்படியே உருண்டை ஷேப்பில் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி உருண்டை பண்ணும்போது நீங்கள் அழுத்தமாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக அழுத்தம் கொடுக்காம பூ மாதிரி நீங்கள் உருண்டை பண்ணி வச்சுருங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே வேகாது அழுத்துனீங்கன்னா. ஸோ அதனால் ரொம்ப அழுத்த வேண்டாம், சாஃப்டாகவே டீல் பண்ணுங்கள். இது மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் பண்ணி வச்சுருங்க. ஸோ உண்மையிலே நான் கடையில் சாப்பிட்ணுன்னு நினச்சா கூட எங்கள் வீட்டுக்கார் ஒரு சில டைம் வேணான்றவார். அவர் சாப்பிட்ணுன்னு நினச்சா நான் வேண்டான்றுவேன். சாப்பிட்ணுன்னு கண்டிப்பாக தோணும் வெளியே அவுட் சைட் ஃபுட்டு. ஆனால் அந்த டைமில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவாய்ட் பண்ணிப்போம். ஸோ அப்படியே புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் எதனா செஞ்சு சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிப்போம். மேக்ஸிமம் கடையில் பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ கலப்படமாகிடுச்சு. அது அவங்களோட வியாபாரம், அதை கெடுக்கலை. பட் நம்மளுக்கு நம்ம ஹெல்த்தும் முக்கியன்றதுனால நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது நல்லது. ஸோ இந்த மாதிரி எல்லா உருண்டையும் பண்ணி வச்சுட்டு எண்ணெயை நம்ம ஊற்றி வச்சிட்டோம் ஆல்ரெடி. இப்போ காஞ்சி வந்துடுச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். கலர் பவுட்ரு போடாமலே எனக்கு கலர் பார்த்திங்களா பிங்கிஷாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது ஃப்ரை ஆகி வரும்போது நமக்கு கடையில் டீ கடையில் வைக்கிற போண்டா கலர்லேயே வந்துடும். ஸோ அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் பவுட்ரு தான் போடுறாங்க. நம்ம கலர் பவுட்ரு போட வேண்டாம், மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்கள் இஷ்டம். இப்போ 2 சைடும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. கலர் பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஸோ இதை நம்ம அடுத்து ஃபில்ட்ரு பண்ண வேண்டியது தான். ஸோ ஆயிலை மட்டும் வடிகட்டுறதுக்கு நான் வலையில் எடுத்து போட்டுக்க போகிறேன். டிஷ்யூ இருந்தால் டிஷ்யூ கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஆயிலை வந்து நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு. ஸோ நான் வலை இருக்கிறதுனால நான் வலையிலே எடுத்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு பயங்கரமாக காற்று சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏரியா பயங்கர எம்டின்றதுனால செம்ம காற்றடிக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இந்த கிளைமேட் சூப்பராக இருக்கும். எனி டைம் வந்து இங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப சில்னஸாகவே இருக்கும் இந்த கிளைமேட் இங்கே. ஸோ நான் என்ஜாய் பண்ணுறேன் இந்த கிளைமேட்டை. அதனால தான் எதனா ஸ்நாக்ஸ் செஞ்சு மேலே எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ மாடிக்கு போனாலே செம்ம காற்றடிக்கும். ஸோ மாடியில் தான் ரெக்கார்ட் பண்ணுறேன், அதனால தான் இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட். இப்போ எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ சத்தம் சூப்பராக கேட்குது பார்த்திங்களா, பொறுன்ட்டு. அவ்வளோதான், நம்மளோட டீ கடை போண்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ டேஸ்ட் பண்ணிடலாம். என் பையன் கூட சேர்ந்து இனிமேல் நானும் வீடியோவில் வரலான் இருக்கேன். நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அவன் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் இந்த ஐடியாவை யூஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். தாயும் புள்ளியும் ஒன்றா இருந்தாலும் வாயும் வயிறு வேறு இல்லையா, சாப்பாடு ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால தான். ஸோ இதான் ஃபஸ்ட்டு வீடியோ. ஏதாச்சும் குத்தங்குறை இருந்தால் மன்னிச்சிடுங்க. இனி வரும் வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குறோம், மாற்றிக்கிறோம். ஸோ ஏதாச்சும் உங்களுக்கு கருத்து இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தேங்க்யூ ஸோ மச். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற சிம்பலை டச் பண்ணிக்கோங்க.